பாரதி புத்தகாலயம் நிகழ்த்தக்கூடிய புத்தகங்களோடு புத்தாண்டு கொண்டாட்டம். அதில் எந்த ஒரு கொண்டாட்ட நிகழ்வாக இருந்தாலும் பாரதி புத்தகாலயம் அதில் கவிதை வாசிப்பை கண்டிப்பாக இருக்கும்படியாக அவர்கள் அதை பார்த்து கொள்வார்கள். கவிதை மீது பாரதி புத்தகாலயத்துக்கான அந்த காதலை, அந்த தோழமையை நாம் வரவேற்கின்றோம். நாம் திரண்டிருக்கின்ற கவிஞர்கள் வழியாக, கவிதைகள் வழியாக, புத்தகங்கள் சூழ நாம் கேக் வெட்டி அந்த புத்தாண்டை நாம் நிகழ்த்த இருக்கிறோம். இப்போது முதல் கவிஞராக அனிதா மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனிதா பங்கு பெறக்கூடிய பாரதி புத்தகாலயத்தின் வழியாக பங்கு பெறக்கூடிய முதல் கவிதை வாசிப்பு. அவரை அன்போடு வரவேற்கின்றோம். மார்கழி மாதத்தில் கோடையை பற்றி பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. கோடை தெருக்களில் அப்படின்னு நான் எழுதின கவிதை இது. வெயிலிற்கு பழக்கப்பட்ட அலுமினிய குண்டான்களில் பனங்கீற்று கூப்புகளுக்குள் பெய்த்த நொங்குகள், நீரற்ற கண்ணாடி தொட்டிகளுக்குள் நீந்திடாத பலாச்சுளைகள், பறித்து நிரப்பி வைக்கப்பட்ட தலையில்லாத இளநீர்கள், இன்னும் மெழுகு பூசை நடைபெறாத மாம்பழங்கள், சட்டையுரித்த துண்டங்களில் கோசாப்பழங்கள், உட்புகுத்தப்பட்ட மலர் ஒப்பனைகளோடு முலாம்பழங்கள், பழக்கப்படுத்திய மண்பானைகளில் கம்பு கேழ்வரகு கஞ்சியுடன் நீர்மோரும் மிளகாய் வற்றலும். இவ்வளவுக்கு மத்தியிலும் மிதிவண்டியின் வேகத்தில் விரைகிறான் சிறுவன் ஒருவன், குளிரூட்டப்பட்டு நெகிழிகளில் அடைப்பட்ட குச்சிய இசையும் சோடாக்களையும் வாங்க. ஒவ்வொரு நொடிக்குள்ளும் குவிந்து கிடக்கின்றன விருப்பத் தேர்வுகள். என் தம்பிக்கும் அண்ணனுக்கும் மட்டும். எந்த துறை, எங்கு படிக்கலாம், எங்கு வேலைக்கு செல்லலாம், துணிகளில் எதனை உடுத்தலாம், ஓய்வெடுக்க, சுற்றி பார்க்க எங்கெங்கு யாருடன் போகலாம், அத்தனையும் தீர்மானிக்க எத்தனையோ ஆண்டுகள் தேவைப்படலாம். எனக்கான விருப்பத் தேர்வுகளை மட்டும் சுருக்கி கொள்ள சொல்கிறார்கள். யுகங்களாய் போராடியது போதும் என்று இனி தலைப்படுத்தி கொள்வதில்லை என்று எழுந்து நிற்கும் பொழுதுகளில் எங்கள் கால்களோ கைகளோ கட்டப்படுவதில்லை. எங்கள் நிர்வாணங்களை சாட்சியாக்கி வீதி உலா கூட்டிச் செல்கிறார்கள். கனத்து கிழித்து போகின்ற எனது சிறகுகளிடம் விவரிக்க முடியவில்லை. நமது வானமோ பூமியோ இன்னும் விரியவில்லை என்பதை. அதிசயம் நிகழ்த்தும் வல்லமைகளுடன் எவரும் வரப்போவதும் இல்லை என்று. புத்தாண்டின் காதலில் திளைத்து இருள் சூழ்ந்த இரவு ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. நினைவு நட்சத்திரங்களில் விடமறுத்த முந்தைய வாழ்வியலின் கோட்பாடுகள் சினுங்கிக் கொண்டிருக்கின்றன. புத்தாண்டு வெளிச்சத்தில் கண்ணிடக்கிய மூளை நரம்புகள் உடல் நீட்டி சோம்பல் முறித்து புதிய அன்றாடங்களை தேடிக்கொண்டிருக்கின்றன. ஓடி வந்து நிற்கும் ஒவ்வொரு ஆண்டும் மறக்க இயலாத கணங்களை சாத்தியங்களாய் நிகழ்த்தேறுகிறது. வலியவர்களுடன் மிகுதியாக விளையாடும் இந்த மகிழ்வின் அலை எளியவர்களிடமும் கொஞ்சம் வந்துவிட்டு போகட்டும். மாறா நிலைகள் மாறட்டும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வாய்ப்பளித்த கவிஞர் ஆர்டி முத்து அவர்களுக்கு நன்றி. எனக்கு நல்ல பெயரும் உண்டு, கெட்ட பெயரும் உண்டு. எனக்கு நல்ல பெயரும் உண்டு, கெட்ட பெயரும் உண்டு. நல்ல பெயர் என் திறமையால் வந்தது, கெட்ட பெயர் மற்றவர் திறமையால் வந்தது. நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டிருக்கையில் கணக்கை தவறாக்கிவிட்டன குறுக்கே நுழைந்த மின்மினி பூச்சிகள். நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டிருக்கையில் கணக்கை தவறாக்கிவிட்டன குறுக்கே நுழைந்த மின்மினி பூச்சிகள். ஓவியனே, ஒரு பறவையை வரைவதற்கு முன் ஒரு கூட்டை வரைந்துவிடு. ஒரு பறவையை வரைவதற்கு முன் ஒரு கூட்டை வரைந்துவிடு. பாவம், எங்கு போய் தங்கும் அந்த பறவை? அம்மனுக்கு கூழ் ஊற்றுவார்கள், அம்மனுக்கு கூழ் ஊற்றுவார்கள், அம்மாவுக்கு சோறு போட மாட்டார்கள். தலைவலி என்றான் மன்னன். தலைவலி என்றான் மன்னன். கிரீடம்தான் காரணம் என்றான் அரண்மனை வைத்தியன். காற்று களைத்த பிறகே அழகாகிறது மணல் வீடு. பேசி பார்த்தேன், பார்த்து பேசு என்கிறாள். நிலவில் மனிதன் கால் வைத்தான்.
நிலவில் மனிதன் கால் வைத்தான், இனிமேல்தான் கை வைப்பான். நடுநிசி பயணம். நடுநிசி பயணம் இடுகாடு தாண்டும் வரை ஆத்திகன் ஆணை. மனிதனை படைத்த குற்றத்தை செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டான் கடவுள். மனிதனை படைத்த குற்றத்தை செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டான் கடவுள். மின்மினி பூச்சிகளற்ற இரவை ஈடு செய்ய முடிவதில்லை நட்சத்திரங்களால். மின்மினி பூச்சிகளற்ற இரவை ஈடு செய்ய முடிவதில்லை நட்சத்திரங்களால். எல்லோரும் என்னை கடந்து போகிறார்கள், எல்லோரும் என்னை கடந்து போகிறார்கள், என்னால் தான் முடியவில்லை என்னை கடந்து போக. பார்வை இழந்தவளின் விலகியிருந்த மாறாப்பு சேலையை என் கண்கள் மூடி சரி செய்தேன். பார்வை இழந்தவளின் விலகியிருந்த மாறாப்பு சேலையை என் கண்கள் மூடி சரி செய்தேன். விளக்குகளிலிருந்து துரத்தப்பட்ட துரோகத்தை மனிதன் சாகும் வரை நினைவில் வைத்திருக்கிறது நெருப்பு. விளக்குகளிலிருந்து துரத்தப்பட்ட துரோகத்தை மனிதன் சாகும் வரை நினைவில் வைத்திருக்கிறது நெருப்பு. அடித்து பிழைகள் திருத்தி ஒரு காதல் கடிதம் எழுதி முடிப்பதற்குள் திருமணமாகிவிட்டது அவளுக்கு. அடித்து பிழைகள் திருத்தி ஒரு காதல் கடிதம் எழுதி முடிப்பதற்குள் திருமணமாகிவிட்டது அவளுக்கு. உணவு விடுதியின் சமையலறை போன்றது மனிதனின் மறுபக்கம். உணவு விடுதியின் சமையலறை போன்றது மனிதனின் மறுபக்கம். பார்வையற்றவன் வாசிக்கும் புல்லாங்குழலுக்கு 7 கண்கள். பார்வையற்றவன் வாசிக்கும் புல்லாங்குழலுக்கு 7 கண்கள். தூங்கும் பொழுது மொட்டாகவும் விழித்திருக்கும் பொழுது வண்டாகவும் 2 அவதாரங்கள் எடுக்கின்றன அவள் கண்கள். தூங்கும் பொழுது மொட்டாகவும் விழித்திருக்கும் பொழுது வண்டாகவும் 2 அவதாரங்கள் எடுக்கின்றன அவள் கண்கள். என்னை வழியில் கண்டால் நான் தேடுவதாகச் சொல்லுங்கள். என்னை வழியில் கண்டால் நான் தேடுவதாகச் சொல்லுங்கள். உதிர்ந்த இறகுக்குத்தான் தெரியும் பறவை இதுவரை கடந்த தூரம். ஒரு கல்லை துடிக்க வைக்க அதில் இதயத்தை செதுக்கு. ஒரு கல்லை துடிக்க வைக்க அதில் இதயத்தை செதுக்கு. நெருப்பல்ல சீதையின் கற்புக்கு சாட்சி நெருப்பல்ல, நெருப்பல்ல சீதையின் கற்புக்கு ராவணனே சாட்சி. எப்பொழுதாவது பெய்கிறது மழை, எப்பொழுதாவது விளைகிறது வயல், எப்பொழுதாவது நடக்கிறது அறுவடை, எப்பொழுதாவது கொதிக்கிறது உலை, எப்பொழுதும் பசிக்கிறது வயிறு. வணக்கம். தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை. நாங்கள் ஆண்ட பரம்பரை. அப்பா தாத்தா பாட்டன் பூட்டன் 7 தலைமுறை. மான ரோசம் வெக்கங்கெட்டு பெருமை பீத்தினாரு. மான ரோசம் வெக்கங்கெட்டு பெருமை பீத்தினாரு. சாதி பெருமை பீத்தினாரு. அவர் உழைச்சாத்தான் சோறு, அவர் உழைச்சாத்தான் சோறு. வீடு வாசல் ஒன்றும் இல்லை, வீடு வாசல் ஒன்றும் இல்லை. காடுகர கையில் இல்லை, கல்விக்கூடம் போனதில்லை. ஏழைக்கு எப்பவுமே சாதி இல்லை, ஏழைக்கு எப்பவுமே சாதி இல்லை. உழைப்புக்கு கூலி இல்லை. இந்த உண்மை ஏனோ புரியவில்லை. ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை. நாங்கள் ஆண்ட பரம்பரை. ஆண்டது ஏதோ 4 குடும்பம், நமக்கும் அதுக்கும் ஏது எனக்கும். ஆண்டது ஏதோ 4 குடும்பம், நமக்கும் அதுக்கும் ஏது இணக்கம். அடிமைப்பட்டு கிடந்தோம், அல்லல் பட்டு நொந்தோம். அடிமைப்பட்டு கிடந்தோம், அல்லல் பட்டு நொந்தோம். உசுறு மட்டும் ஒட்டி கிடக்க ஊத்துனான் கஞ்சி தண்ணி. உசுறு மட்டும் ஒட்டி கிடக்க ஊத்துனான் கஞ்சி தண்ணி. மானங்கெட்டு கிடந்தோமே, மானங்கெட்டு கிடந்தோமே, மண்டியிட்டு நடந்தோமே. ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை. நாங்கள் ஆண்ட பரம்பரை. சாதி பெருமை பேசி பேசி, சாதி பெருமை பேசி பேசி ஆகப்போகிறது ஒன்றும் இல்லை. அது மனவியாதியாக மாறிச்சுன்னா, அது மனவியாதியாக மாறிச்சுன்னா மனிதருக்கு ரொம்ப தொல்லை. மனுஷருக்குள்ள ஏதுங்கடா சாதி, மனுஷருக்குள்ள ஏதுங்கடா சாதி. மனுவோட அநீதி மறுபடியும் கூடாது, மனுவோட அநீதி மறுபடியும் கூடாது.
கீழே மேலே யாரும் இல்லை, கீழே மேலே யாரும் இல்லை. சமமாத்தான் எல்லாரும், சமமாத்தான் எல்லாரும். மாத்துங்கப்பா மனசத்தான், மாத்துங்கய்யா மனசத்தான், மனிதம் இங்கு தலைக்கத்தான். நன்றி, நன்றி. தோழர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல் கவிதை. பனித்துளிகளை பிரசவித்து கொண்டு மார்கழி பிறக்கிறது, பனித்துளிகளை பிரசவித்து கொண்டு மார்கழி பிறக்கிறது. பனித்துளி ஜன்னல் கம்பிகளில் சொட்டி ஒழுகுவது போல் நெஞ்சில் இருக்கும் கசப்புகள் ஒழுகி மறையட்டும். இனி புது காதல், புது உற்சாகம், புது வெளிச்சம், புது பாதை என பூவுக்குள் ஒளிந்திருக்கும் பனித்துளிகள் வாழ்க்கையில் தூறி செல்லட்டும். துரோகத்தால் சிவந்த இதயத்தை மார்கழி பனித்துளியுடன் அணைத்து கொள்வோம். மார்கழி பிறக்கிறது. தோழர்களே, சில நறுக்கு கவிதைகள் உங்கள் முன்னாடி வாசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். மயான கொள்ளை இரவில் மணி ஓசைக்கும் குலவை சத்தத்திற்கும் ஏற்றபடி துள்ளி குதிக்கிறது வெட்டப்பட்ட ஆட்டின் உடல். எறும்புக்கு சேவகம் செய்த யானை கதையில் இருந்து இளமையில் தாத்தா செய்த சாகசம் வரை சொல்லி மாளாமல் ஆதி புதிர்களின் மாயாஜாலங்களை கண் கொட்டாமல் கேட்க வைத்த பாட்டிகளுக்கு பேரன்கள் சிலை எழுப்பினர் நிலவில். கோவிலுக்கு முன் அமர்ந்து பிச்சை எடுப்பவனின் முதுகிற்கு பின் எழுதியிருந்தது அங்காள பரமேஸ்வரி துணை. புல்லாங்குழல் விற்பவன் இசையையும் அறியவில்லை, இசை ஞானியும் தெரியவில்லை, பசியை தவிர. மீனவனுக்கு கடல் மாதா ஆதரவே எல்லை தாண்டாத வரை. மீனவனுக்கு கடல் மாதா ஆதரவே எல்லை தாண்டாத வரை. கால்கள் வலிக்க மிதித்து மிதித்து தைத்து கொடுத்த கூலி பத்தாமல் நங்குசத்தை விற்று பழைய சட்டைக்கு பதிலாய் அக்குள்களை மறைக்கும் புது பள்ளி சீருடையை வாங்கி கொடுத்தார் அப்பா. குடிசைகள் சூழ்ந்த பகுதியில் ஒப்பனை அறையாக மாறி விடுகிறது இருள். செங்கல் சூளையில் கற்களை எண்ணி வைக்கும் சிறுவனுக்கு புரியவில்லை வாழ்க்கை கணக்கு. தோழர்களே, நன்றி. இம்மண்ணுக்கும் தமிழுக்கும் நாடி துடிப்பென திகழும் தனிப்பெரும் பெருமை வாய்ந்த மன்னனே, உன்னை பற்றி நான் இந்த கவிதை அரங்கில் சொல்ல வந்துள்ளேன். சந்தமுற சிந்து கவி சிந்தையுடன் பாட வந்தேன், வாஞ்சையுடன் தெரிகின்ற நின்வதனம் காண வந்தேன். வெஞ்சினம் கொள்ளாத வேந்தர் குல திலகமே, தஞ்சமென வருவோர்க்கு தாயாகும் நேசனே, கற்சிலையும் கவிப்பாடும் கபாடபுரம் மன்னனே, எத்திசையும் தமிழ் ஒழிக்க காற்றாகும் சூரனே, சுந்தரனே வித்தகனே கவிக்கூறும் பாவலனே, நெசவுக்கும் உழவுக்கும் நலம் சேர்க்கும் நாயகனே, தமிழ் வாழ நின் குலம் வாழ்க. யாரென்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அவன் யாருன்னு தெரியலனா அடுத்த கவிதையும் அவனை பற்றி. வெண்தேர் செழியனின் வழிவந்த திலகமே, வேந்தர் குல மன்னா போற்றி, மங்காத ஒளி கொண்டு தமிழ் அன்னை வழி நின்று இடைச்சங்கம் காத்தோன் போற்றி, இயலிசை நாடகம் முத்தமிழ் துணை கொண்டு நதி போல துள்ளும் மன்னா, செங்கோலின் சிரம் தாழா வெற்றியின் கரவிழா கயல் கொடி காக்கும் மன்னா.
நீதியும் தர்மமும் நித்தமும் கைகோர்த்து நெஞ்சகம் தன்னிலே மக்களின் நலனிரித்து புயல் காற்றில் பரவிடும் மகரந்த தூள் போல முத்தமிழ் தமிழினை தரணியில் மண்ணிலே விதை போல விதைக்கும் மண்ணா. இது இங்கு நாம் வந்ததற்கும் நாம் இங்கே நிற்பதற்கும் ஒருவனை பற்றி எழுதிய கவிதை. அவன் முடத்திருமாறன் பாண்டியனை பற்றிய கவிதை தான் எழுதினது. நான் அவனுடைய கவிதை தான். அவன் அந்த கபாடபுரத்துலேருந்து அந்த தொல்காப்பியத்தை கொண்டு இங்கே கடை சங்கத்தை நிறுவும்போது அந்த தொல்காப்பியம் கிடைத்ததால நாம் இந்த இடத்துல நம்ம நிற்கிறோம். அதனால அவனுக்காக எழுதின இந்த கவிதை இது. அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு இப்போ ஒரு புயல் பற்றி புயலில் நமக்கு வந்த பிரச்சனைகளை பற்றி ஒரு கவிதை எழுதினேன். அதை வேணா சொல்கிறேன். குண்டு குழி ரோட்டிலே குளத்து தண்ணி நிற்குது, தோண்டி போட்ட பள்ளத்தில் ஏரி தண்ணி நிற்குது, இந்த புயலிலே நாரி போச்சு சென்னதா, ஆட்டோ ஓட்ட நின்று போய் படகோட்டம் ஆகிடு, கழுத்தளவு தண்ணீருக்கு ஒரு முடக்கு குடிக்க இல்லை, சாக்கடை தண்ணி சேர்ந்து நடுக்கூடம் ரொம்புது, வெளிநாட்டு மரமெல்லாம் மடமடன்னு முறியுது, நாட்டு மரம் நடனமுன்னு எப்போ அறிவு வருகுது. வீதிதோறும் வலை வீசி மீன் பிடிச்சோம் வெள்ளத்தில், குழம்பு வைக்க அடுப்பு இல்லை நனைஞ்ச அடுப்பாங்கரையினில், ஓட செஞ்ச வண்டியெல்லாம் ஓட்ட வண்டி ஆகுச்சு, காயலாம் கடையெல்லாம் கடகடன்னு ரொம்பச்சு, வாஷிங் மிஷின் இனிமே வாய திறக்காதுங்க, ரெஃப்ரிஜிரேட்டர் இப்போ விஆர்எஸ் வாங்குதுங்க, பால் பாக்கெட் வெள்ளத்தில் பல நூறு விற்குதுங்க, யாரும் கேட்க நாதி இல்லை பிள்ளை பசியில் வாடுதுங்க, வஞ்சம் செய்து பஞ்சம் வர லஞ்சம் வாங்கும் மனிதா, தஞ்சமென தஞ்சம் புகும் நெஞ்சம் தனை வெஞ்சம் கொள்ளும் கொடுரா, கெஞ்சும் மனம் மிஞ்சும் வரை மிஞ்சும் இரு மாறா, அஞ்சு மினம் எஞ்சும் வரை நஞ்சும் தரும் கொடுங்கோலா. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் மழலை உன்னனிதம் கஞ்சும் தரும் குடிகாரா, உன் மஞ்சம் தந்த மனைவி குமுறும் நெஞ்சம் அறி வீரா, குட்டி போடும் வட்டியினை கட்டுக்கடங்க சுமை என்போம், மதுவிற்கும் வரியில் நாங்கள் நித்தம் பாவம் சுமக்கின்றோம், எங்கள் தலையின் பாவம் நீங்க அருள் செய்வாய் விரைவில் அரசே. நன்றி, வணக்கம். மாய குரல்கள். ஒரே பாடல்தான், பாடும் குரல்கள் வேறு வேறு மாயங்களை நிகழ்த்துகின்றன. ஒரே வீணைதான், மீட்டுபவனின் விரல்களில் வித்தைகள் வேறுபடுகின்றன. ஒரே சூரியன்தான், அந்தி பொழுதிலும் நண்பகலிலும் வேறு வேறு வெளிச்சத்தை வழங்குகின்றன. ஒரே அன்புதான் உறவையும் பகையையும் மாறி மாறி வரவழைக்கின்றன. எந்த காற்றின் தீண்டலில் மேகங்கள் கலைந்து போனதோ அதே காற்றின் தீண்டலில் மழையாக பொழிகின்றன. வெற்றிக்கு காரணமாக சொல்லப்பட்ட அதே ரகசியங்கள் தோல்விக்கும் பொருந்தி போகின்றன. மன வீட்டிற்கு தனியாகவும் மரண வீட்டிற்கு தனியாகவும் மலர்வதில்லை பூக்கள். மன வீட்டிற்கு தனியாகவும் மரண வீட்டிற்கு தனியாகவும் மலர்வதில்லை பூக்கள். பிரபஞ்ச பெருந்தேரின் சக்கரங்களை சுழற்றி கொண்டே இருக்கிறது காலம். சிற்பியின் கைவண்ணத்தில் செதுக்கப்படும் எல்லா சிலைகளும் தெய்வங்களாவதில்லை. ஆனாலும் கற்பாறைகள்
தன்னை முழுவதும் ஆனாலும் கற்பாறைகள் தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றன ஒளியிடம் கடவுளாகும் கனவுகளோடு. தீராத வானம். யாரும் யாருக்கும் விசுவாசமாக இல்லை. யாரும் யாருக்கும் விசுவாசமாக இல்லை. நதியில் விழுந்தவனை காப்பாற்ற தவறுகின்றன கரைகள். நதியில் விழுந்தவனை காப்பாற்ற தவறுகின்றன கரைகள். அருகாமைக்குள் ஒளிந்திருக்கின்றன வெகு தூரங்கள். காலம் முழுவதும் உடன் வருவதாக காதல் சொன்னவர்கள் காலமாகி போகிறார்கள் வாழும்போதே. கடவுளை பின்பற்றுவதாக நம்புகிறவன் மதங்களின் பின்னால் சென்று மந்தையாவதைப் போல சத்தியத்தை பின்பற்ற இயலாதவர்கள் சடங்குகளை பின்பற்றுகிறார்கள். மரத்தின் நிழலில் மனிதர்கள் ஒதுங்கலாம், தன் நிழலில் தானே ஒதுங்க இயலாது மனிதனால். குடையில் பட்டு தெரிக்கும் மலைத்துளிகள் போல் பட்டும் படாமல் தொடர்கின்றன பந்தங்கள். உயிரை பத்திரப்படுத்த தெரியாதவன் உடைமைகளுக்கு உயிர் எழுதி கொள்வதைப் போல கொள்கைகளை காப்பாற்றிய தவறிய கூட்டங்கள் கொலை கூட்டங்களாகி விடுகின்றன. நமக்கான திருடர்களை நாமே தேர்ந்தெடுக்கிற ஜனநாயகத்தில் நமக்கான திருடர்களை நாமே தேர்ந்தெடுக்கும் ஜனநாயகத்தில் கள்வனும் காப்பானும் வேறு வேறு அல்ல. நினைவுகளால் தண்டிக்கப்படும் வாழ்வில் இருந்து தப்பிக்க வழிகாட்டுகிறது மறதி. கடைசி பேருந்தை தவறவிட்டவன் கால்களை நம்ப தொடங்குகிறான். பறவைகளைப் போல சிறகுகளை நம்புவது இல்லை காற்றின் பயணம். திசைகளை மீறும் அதன் பயணம் தீராத வானத்தை தீண்டி செல்கின்றன. கடைசியாக ஒரு கவிதை இதோட முடிச்சுக்கிறேன். அழகின் பனித்துளிகள். திரை நட்சத்திரம் பார்வையாளர்களின் கண்களில் தன் இளமையை பந்தி வைக்கிறாள். திரை நட்சத்திரம் பார்வையாளர்களின் கண்களில் தன் இளமையை பந்தி வைக்கிறாள். நமக்காக உருகி உருகி மிக தீவிரமாக காதலிக்கிறாள். சில சமயம் நம்மையும் காதலிப்பது போல நம்ப வைக்கிறாள். தகுதி மீறி வெற்றி பெற்றவர்களை பார்த்திருக்கிறோம். தகுதி மீறி வெற்றி பெற்றவர்களை பார்த்திருக்கிறோம். வயதுக்கு மீறிய வார்த்தைகளால் சிலர் பேசுவதையும் கேட்டிருக்கிறோம். வயதுக்கு சிறிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் திரை நட்சத்திரம். உடல் மெலிந்து எடை குறைந்து வளர்பிறை காலங்களை பின்னோக்கி இழுத்து கொண்டு பருவங்களின் வழுக்கு பாறையில் தவறி விழுந்து வயதை குறைத்து கொண்டிருக்கிறாள். அழகின் பனித்துளிகள் உலர்ந்து போவதற்குள் வானவில் வண்ணங்கள் கரைந்து போவதற்குள் பொழியாத மேகங்கள் கலைந்து போவதற்குள் நிலை நிறுத்தியாக வேண்டும் அவளின் திரை வாழ்க்கையை. இல்லையெனில் அவளின் கலை வாழ்வும் கலைந்து போகக்கூடும். திரையில் அவள் சிந்திய கண்ணீரை பார்த்திருக்கிறோம். அது நடிப்பல்ல, அந்தரங்கமாக அவள் சேர்த்து வைத்த கண்ணீரில் சிறிது அங்கே செலவழிக்கிறாள். வேடிக்கை வாழ்க்கை தீர்ந்து போன பின்பு 40களின் தொடக்கத்திலே 20 வயதுகளின் மன வாழ்க்கை அவளுக்கு வசப்படுகிறது. வேடிக்கை வாழ்வு தீர்ந்த பின்பு 40களின் தொடக்கத்தில் 20 வயதுகளின் வாழ்க்கை அவளுக்கு வசப்படுகிறது. அதுவும் கவனிக்கப்படாத கலைப்படமாக சில நேரம் நின்று போகிறது. ஒரு பெண் உடலால் மட்டுமே அறியப்படுவதின் சாபத்தை அவள் முதுமையில் அறிந்து கொள்கிறாள். நீங்கள் நட்சத்திரம் என்று நம்ப வேண்டும் என்பதற்காக உயரத்தில் இருந்து யாரோ புகழின் தற்கொலை பாறையிலே இருந்து அன்றாடம் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஐக்கு கவிதைகள் தான் நான் வாசிக்க போகிறேன். என்னுடைய முதல் ஐக்கு. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார் இந்திய பிரதமர். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார் இந்திய பிரதமர். மணிப்பூர் கலவரம். இரண்டாவது ஐக்கு. அவன் கையில் ஆயுதம் உருண்டது தலை. அவன் கையில் ஆயுதம் உருண்டது தலை. ஆணவமில்லை கத்திக்கு. மூன்றாவது ஐக்கு. சாதி மறுப்பு திருமணத்திற்கு பரிசு கிடைத்தது. சாதி மறுப்பு திருமணத்திற்கு பரிசு கிடைத்தது. அரிவாள் வெட்டு. நான்காவது ஐக்கு. வானில் இடியுடன் பொய்தது ஆராய் ஓடின. வானில் இடியுடன் பொய்தது ஆராய் ஓடின. குருதியில் மிதந்த மனித உடல். ஐந்தாவது ஐக்கு. பல பிரசவங்கள் பார்த்திருக்கிறார். கடைசியாக பிறந்த குழந்தையின் பெயர். பல பிரசவங்கள் பார்த்திருக்கிறார். கடைசியாக பிறந்த குழந்தையின் பெயர் பாரத். பொய்களால் நிறைந்த இருட்டு.
வெளிச்சம் பெறும். பொய்களால் நிறைந்த இருட்டு வெளிச்சம் பெறும் புத்தகம் என்னும் நிலவொளியில். 7வது ஐக்கு கவிதை, இறுதி கவிதை. பாலுக்காக அழும் குழந்தை அருகில்தான் அம்மா. பாலுக்காக அழும் குழந்தை அருகில்தான் அம்மா. பிணக்குவியலுடன் பாலஸ்தீனம். நன்றி. விஸ்வகுருவின் வித்தைகள். எங்கள் விஸ்வகுருவுக்கு வேலை அதிகம். பஜனை பாடல்கள், பக்தி கீர்த்தனைகள், நாட்டியாஞ்சலிகளில் பங்கேற்கவே நேரமில்லை. 7 ஸ்வரங்களையும் வீணையில் மீட்டி ஆணியில் தொங்குவிட்டு போங்கள். அமர வந்து அவர் கேட்டுக்கொள்வார். கைபர் போலன் கணவாய்களை எல்லாம் இறுக மூடிவிட்டார் எங்கள் விஸ்வகுரு. கைபர் போலன் கணவாய்களை எல்லாம் இறுக மூடிவிட்டார் எங்கள் விஸ்வகுரு. சிந்துவெளி சந்துவெளி என்றெல்லாம் புலம்பாதீர். சிந்துவெளி சந்துவெளி என்றெல்லாம் புலம்பாதீர். சரஸ்வதி நாகரிகமே பாரத நாகரிகம். கன்னத்தில் போட்டு கவி பாடுங்கள். மயிலுக்கு தானியம் போட்டு விட்டு வந்து ஓய்வு நேரத்தில் அவர் கேட்டுக்கொள்வார். அங்கே யாரவன் நீதி கேட்பவன்? அத்தாணி மண்டபத்தில் அதிகார பீடத்தில் கொண்டை முடியும் குடிமையும் சிலிர்க்க சாணக்கியனை வைத்தாகிவிட்டதே. வேறென்ன நீதி வேண்டும் உனக்கு? சாணக்கிய நீதிக்கு சரிநீதி உண்டா? சாணக்கிய நீதிக்கு சரிநீதி வேறுண்டா? இல்லவே இல்லாத ரயில் நிலையத்தில் கட்டவே கட்டாத நடைமேடையில் தேநீர் எப்படி விற்க முடியும்? திருட்டுத்தம் எப்படி இழுக்க முடியும் என்றெல்லாம் துப்பறிந்து நியாயம் பேசும் பொல்லாத கணவான்களே கேளுங்கள். எங்களது விஸ்வகுரு உங்கள் மீது கருணை இறங்கி ஒரு உண்மையை சொல்லச் சொன்னார். எங்களது விஸ்வகுரு உங்கள் மீது கருணை இறங்கி ஒரு உண்மையை சொல்லச் சொன்னார். எப்போதும் போல் இதுவும் பொய்தான், எப்போதும் போல் இதுவும் பொய்தான், மெய்யப்போது அவர் சொன்னார் என்றெல்லாம் ஏகடியம் பேசி தெரியாதீர். பக்கோடா விற்க சொன்னாரே, மலமல்லும் பணி இறைத்துண்டு என்றாரே, உங்கள் வீட்டு தட்டுகளை தட்டினாலே கொரோனா கிருமிகள் பறந்தோடும் என்றாரே. எங்கள் விஸ்வகுரு சொல்லாத நீதி உண்டா? எங்கள் விஸ்வகுரு சொல்லாத செய்தி உண்டா? அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கேளுங்கள் இனிய கணவான்களே. நமது கருணைக்கடல் கருணாமூர்த்திக்கு இப்போதெல்லாம் பிணவாடை பிடிப்பதில்லை. குஜராத்தின் குருதிவாசமோ கோத்ரா சடலங்களின் வீச்சமோ இப்போதெல்லாம் அவருக்கு பிடிப்பதில்லை. மரண ஓலங்கள் காயக்கதறல்கள் கேட்டு கேட்டு மரத்து போன காதுகள் கருணாமூர்த்திக்கு. இப்போதெல்லாம் எங்கள் விஸ்வகுருவுக்கு ஆழ்ந்த அமைதிதான் பிடிக்கிறது. யாரும் விரல்களை நீட்டி கத்தாத அமைதி, யாரும் விரல்களை நீட்டி கத்தாத அமைதி, யாரும் கண்ணீர் விட்டு கதறாத அமைதி, யாரும் கண்ணீர் விட்டு கதறாத அமைதி, யாரும் வெடிக்குரலில் ஏசாத அமைதி, யாரும் வெடிக்குரலில் ஏசாத அமைதி, யாரும் கவிதை பாடி அணத்தாத அமைதி, யாரும் கவிதை பாடி அணத்தாத அமைதி. எங்கும் மயான அமைதிதான் வேண்டும், எங்கும் மயான அமைதிதான் வேண்டும். அகண்ட பாரதத்தில் அமைதியை கொண்டு வர எங்கள் விஸ்வகுரு உழைத்து கொண்டிருக்கிறார். அகண்ட பாரதத்தில் அமைதியை கொண்டு வர எங்கள் விஸ்வகுரு உழைத்து கொண்டிருக்கிறார். எங்கும் ஆழ்ந்த அமைதியை மயான அமைதியை எப்படி கொண்டு வருவது என்ற யோசனை அவருக்கு. பேசாமல் புத்தனை மீண்டும் சிரிக்க விடலாமா? ஏ கல்லஞ்சக்காரர்களே, எத்தனை நேரம் பேசிக்கொண்டிருக்கிறேன், ஒரு வார்த்தை கேட்க மாட்டீர்களா? விஸ்வகுரு சொன்ன அந்த உண்மைதான் என்ன? ஒரு வார்த்தை கேட்க மாட்டீர்களா? போய் தொலையுங்கள். நானே சொல்கிறேன், நான் தான் நவீன புஷ்யமித்ர சுங்கன் என்றெல்லாம் பொய் சொல்லிவிடாதே என்றார். அவன் பௌத்தர்களை கொன்ற பாதகன், பாவத்தை செய்த பார்ப்பன மகன். நானோ பாவயோனி பிரசவித்த சூத்திர மகன். எனவே புஷ்யமித்ர சுங்கன் என்றெல்லாம் பொய் சொல்லிவிடாதே. சந்திரகுப்த மௌரியன் என்ற சத்தியத்தை சொல். சாணக்கியரின் அடிமை என்ற நித்தியத்தை சொல். சரித்திரம் படைக்க வந்த சந்திரகுப்தன் என்றெல்லாம் உங்களிடம் சத்தமாக சொல்ல சொன்னார். எங்களது விஸ்வகுரு உங்களிடம் சத்தமாக சொல்ல சொன்னார். எப்படியும் விடியத்தான் போகிறது. அந்த புலர்காலை பொழுதில்
அந்த புலர்காலை பொழுதில் புள்ளினங்களின் இனிய பாடல்களை நீயும் நானும் கேட்கத்தான் போகிறோம். இளங்காலை பசும்பொற்களின் மீதமர்ந்த பனித்துளிகள் இளங்காலை பொழுதின் கதிரொலியில் சுடர்விட்டு ஒளிரத்தான் போகின்றன. வண்ண கோலங்களை வரைந்து கொண்டு இந்த வீதிகள் யாவும் மினுக்கத்தான் போகின்றன. பஜனைகளும் பாசுரங்களும் வீடுகள் தோறும் ஒலிக்கத்தான் போகின்றன. ஆலயங்களின் மணியோசைகள் அசைந்து இசைக்கத்தான் போகின்றன. பாங்கு ஓசையும் தேவாலய மணிச்சத்தமும் ஒலிக்கத்தான் காத்திருக்கின்றன. எப்படியும் விடியத்தான் போகிறது. அது சரி, இப்போது இந்த காரில் நீ என்ன செய்ய போகிறாய்? இழுத்து போர்த்து தூங்கிவிடாதே. விழித்திருப்போருக்கே விடியல் என்றுதான் இந்த இருளின் சட்டங்கள் சொல்கின்றன. எனவே இருளை விளக்கும் விளக்கொன்றை ஏற்றுவை. விடியலின் கதிரொளி வரும் வரை அகல் எரியட்டும். நன்றி. அத்தனை தோழர்களுக்கும் வணக்கம், மகிழ்ச்சி. புத்தாண்டே வருக. தூய நீர் எங்கும் வேண்டும். அந்நீரில் குளித்தெழுந்து வீசுகின்ற காற்று வேண்டும். பசுமை நிலம் வேண்டும். பசியற்ற வாழ்வு வேண்டும். அழகான நட்பு வேண்டும். அளவான பாசம் வேண்டும். வார்த்தைகளில் குளிர்ச்சி வேண்டும். உண்மை வேண்டும். வெறி பிடித்த சாதி மதம் ஒழிய வேண்டும். பூக்களினால் இதயம் வேண்டும். எங்கும் அமைதி வேண்டும். இத்தனையும் தருவாய் எனில் புத்தாண்டே நீ வருக. கவிதையின் தலைப்பு மகிழ்வாய் இருந்தன பறவைகள். கூடருகில் சென்றேன், மகிழ்வாய் இருந்தன பறவைகள். இன்றைக்கான உணவும் நாளைக்கான சேமிப்பும் இல்லையெனினும் மகிழ்வாய் இருந்தன பறவைகள். குதித்தல், துள்ளல், தாவல், பறத்தலில் ஓய்வற்று மகிழ்வாய் இருந்தன பறவைகள். அதன் கூட்டிற்கான சாவியை எங்கே மாட்டுவது, எவரிடம் ஒப்படைப்பது என்ற மன உளைச்சலின்றி மகிழ்வாயிருந்தன பறவைகள். வெட்டுண்டு மரம் சரிந்தும் அடுத்த ஒரு மரத்திலோ புதரிலோ மகிழ்வாயிருந்தன பறவைகள். முத்தங்களால் மனம் நிரம்பி சிறகினை உறுதிப்படுத்தி கொண்டு மகிழ்வாயிருந்தன பறவைகள். வீடென்ன வீடு போ மகிழ்வாயிருந்தன பறவைகள். இது ஆங்கில பெயர் வச்சுருக்கேன் தோழர்களே. மார்க்கெட்டிங். நான் முன்னாடி ஏற்கனவே ஒரு 25 ஆண்டு காலம் தொழிற்சாலையில் வேலை செஞ்சேன். அந்த அனுபவம் இப்போ எல்ஐசி முகவராக இருக்கிறதால வெளியில் போகிறேன். நிறைய மார்க்கெட்டிங் வர பீப்புள்ஸை பார்க்குறேன், மனிதர்களை பார்க்குறேன். அந்த அனுபவம் சின்ன பதிவு. மார்க்கெட்டிங். இதுதான் மார்க்கெட்டிங், இப்படித்தான் பேச வேண்டுமென எனக்கென்று ஒரு மொழியை தருகிறீர்கள். அதை கொண்டு என்னால் இயல்பாக பேச முடியவில்லை. இதுதான் மார்க்கெட்டிங், இப்படித்தான் பேச வேண்டும் என்று எனக்கென்று ஒரு மொழியை தருகிறீர்கள். அதை கொண்டு என்னால் இயல்பாக பேச முடியவில்லை. பளிச்சென்று எனக்கு ஒரு சட்டையை தருகிறீர்கள். கால்களில் ஷூக்களை திணிக்கின்றீர்கள். டை கட்ட சொல்கிறீர்கள். நீங்கள் தந்த அத்தனை சாயங்களையும் பூசிக்கொண்டு வெளியில் புறப்படுகிறேன். தெருக்களில் கந்தலோடு திரியும் எளிய மனிதர்களை காணும்போது கிழிகிறது மனசு. நகரத்தில் மழையுடன். கடையில் தேநீர் குடித்து கொண்டே மழையுடன் பேசிக்கொண்டிருந்தேன். அதன் குளிர்ச்சியை நானும், என் உடல் சூட்டை அதுவும் தழுவிக்கொண்டோம். நான் வானத்தை விசாரித்தேன், அது பூமியை விசாரித்தது. என் ஓடைகளும் நதிகளும் பறந்து விரிந்த ஏரிகளும் எங்கே என என்னிடம் அது எழுப்பிய கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியவில்லை. என் சிறு வயது என்ற ஒரு கவிதை. என் சிறு வயது மரங்கொத்தியின் ரசிகன்.
நான் மரங்கொத்தியின் ரசிகன், கிளிக்குஞ்சிகளின் சிநேகிதன், வண்ணத்து பூச்சிகளின் தோழன், உழவுகளின் வேர்வை, வண்டி சக்கரத்தின் ஓட்டம், ஆட்டுக்குட்டியின் துள்ளல், சரியான மரமேறி காட்டாற்றை தாண்டும் காட்டாறு, மாடு மேய்த்து சாணி பொறுக்கிய கொடித்தட்டுகளில் நானும் ஒருவன், தோல் துண்டை திரையாக்கி நடித்து காட்டிய சினிமா பைத்தியம் நான், குயில்களோடு கூவிய பாட்டுப்பிரியன், குயில்களோடு கூவிய பாட்டுப்பிரியன். இன்னும் ஒன்றை சொல்ல வேண்டுமெனில் பள்ளிக்கூடத்தில் அந்த ஒரு வாத்தியாருக்கு மட்டும் நான் படிக்கக்கூடாத சாதி. நன்றி தோழர்கள். அனைவருக்கும் வணக்கம். வேடம். பள்ளியின் மாறுவேட போட்டிக்கு வந்திருந்த குழந்தைகளோடு பல தலைவர்கள் இருந்தார்கள். பள்ளியின் மாறுவேட போட்டிக்கு வந்திருந்த குழந்தைகளோடு பல தலைவர்கள் இருந்தார்கள். காந்தியை பார்த்ததும் கையெடுத்து கும்பிட்டபடியே வந்து மன்னிப்பு கேட்டான் கோட்சே. நேருவின் சட்டையில் ரோஜாவை சொருகி சிரித்து நலம் விசாரித்தார் அன்னை தெரசா. சுபாஷ் சந்திரபோஸ் அருகே சென்று எப்போது இறந்தீர்கள் என காதருகே கிசுகிசுத்தார் வேலுப்பிள்ளை பிரபாகர். ஹிட்லரை பார்த்ததும் நரகத்திலிருந்து எப்போது வந்தீர்கள் என சிரித்துக்கொண்டே கேட்கிறார் இயேசு. தேர்தலில் தோற்கடித்ததற்காக காமராஜரிடம் கையை பிடித்து வருத்தம் தெரிவித்தார் அண்ணா. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சண்டை போடுவதை பார்த்து பெரியாரும் கலைஞரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேடம் போடும் அந்த தலைவரின் வேடம் போட கடினமாக இருந்தாலும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேடம் போடும் அந்த தலைவரின் வேடம் போட கடினமாக இருந்தாலும், ஒட்டு தாடியோடு எளிதாக அடையாளம் காண 4 புகைப்பட கலைஞர்களை அழைத்து வந்திருந்தான் அந்த மாணவன். அந்த சிறுமி யாரென்று தெரியாமல் அருகே சென்று விசாரித்தேன். வன்புணர்வு செய்து கொலை செய்யப்பட்ட ஆசிவா என்றும் நியாயம் கேட்க வந்திருப்பதாகவும் சொன்னாள். எல்லா தலைவர்களும் அவளை வணங்கினார்கள். ஒருவர் மட்டும் அவசரமாக வேடத்தை கலைத்து கொண்டிருந்தார். இதையும் அந்த 4 படம் பிடித்து கொண்டிருந்தார்கள். அடுத்த ஒரு கவிதை. நான் ஓட்டுநர். போக்குவரத்து நெரிசலான பகுதியில் என் பார்வையில் விழுந்ததை இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மேயும் சொற்கள். போக்குவரத்து நெரிசலில் சிக்கித் தவித்து சாவதற்குள் யாரோ ஒருவரால் மீண்டும் மீண்டும் காப்பாற்றி அலைய விடப்படுகிறது அந்த சொல் சாவுகிராக்கி. போக்குவரத்து மிகுதியான சாலையில் தொடர்ந்து நின்று சில்லறைகளை பெற்றுக்கொண்டே இருக்கிறது. பசிக்கிறது என்ற அந்த சொல்லுக்கு மட்டும் பசி அடங்கவே இல்லை. எந்த விதிமுறைகளும் இருப்பதில்லை. குறுக்கே வேகமாக வந்து ஓரம் போயா என்ற அந்த சொல்லுக்கு ரெக்கை முளைத்த உணர்வு. அவசரமாக செல்லும்போது வண்டியை ஓரங்கட்டு என்று மரியாதையின்றி மறிக்கும் அந்த சொல்லுக்கு தலையில் இருக்கும் தொப்பி கூட தலைகணத்தை கொடுக்குமோ? இப்படித்தான் நாய் மாடுகளைப் போல சில சொற்களை சாலையில் அனாவசியமாக மேய விடுகிறார்கள். இப்படித்தான் நாய் மாடுகளைப் போல சில சொற்களை அனாவசியமாக மேய விடுகிறார்கள். அவைகளில் இடிக்காமல் வாகனத்தை செலுத்துவது என்னை போன்ற ஓட்டுநர்களுக்கு சவாலாகவே இருக்கிறது. நன்றி. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மழை நாளின் சித்திரங்கள். விசும்பு கடல் உடைத்து கொட்டி கொண்டிருக்கிறது, நிரம்பி வழிகிறது நிலம். விசும்பு கடல் உடைத்து கொட்டி கொண்டிருக்கிறது, நிரம்பி வழிகிறது நிலம். களி நடனம் புரிந்து மழையை வரவேற்கும் மரங்கள். சாலைகளிலெல்லாம் சிற்றாறுகள். தொலைக்காட்சி பெட்டி முன் பிரார்த்தித்தபடி பிள்ளைகள். வானிலை ஆய்வு மைய அறிக்கையையும் ஆட்சியரின் அறிவிப்பையும் எதிர்நோக்கியபடி பெற்றோர்.
மழை பாதிப்புகளை களத்தில் இருந்தபடி அறிவித்து கொண்டிருக்கின்றனர் செய்தியாளர்கள். பாதுகாப்பான இடத்தில் இருந்து கொண்டு அறிக்கை விட்டு கொண்டுள்ளனர் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும். நடப்பது நடக்கட்டும் என வாழ்க்கையை நடத்தி கொண்டு போக பழகிவிட்டனர் மக்கள். சொல்லறவும் பாழ்மணக்காரர்களின் மூளை புற்றுக்களிலிருந்து ஓயாமல் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன சொல்லறவங்கள். சொல்லறவங்களில் மிக கொடியவை அரசியல்வாதிகளுடையவை. நியாயங்களை அநியாயங்களாக்கும், அநியாயங்களை நியாயங்களாக்கும். கொலைக்களத்து சொல்லறவங்கள் மக்கள் படுகொலைகளை ஏளனம் செய்பவை. அறவும் குடியிருக்கும் மனதை அறம் ஆண்டுவதில்லை. ஆளும் வர்க்க அரவநாக்குகள் நச்சு சொற்களை கவிமையாய் துப்புகின்றன. மக்களின் வலி உணராமல், உணர்வுகளை மதியாமலும், வெள்ளப்பெருக்கில் மடிந்த மக்களை எறும்புகளாய், சாலைவாய் ஏழைகளை தெருநாய்களாய், மத கலவரங்களில் கொல்லப்பட்ட மக்களை புற்பூண்டுகளாய், இன்ன பிறவாய் அரவ நாக்குகளால் தான் இறைச்சலிட முடியும். அரவ நாக்குகளின் சொந்தக்காரர்கள் நச்சு சொற்களை கவித்துவமானதாய் பாவித்து கொள்கின்றனர். வரலாறோ கயமத்துவ சொற்களாய் கணக்கில் வைக்கிறது. மாறுவேட அரசியல்வாதிகள் பள்ளி சிறுவர்களிடம் வெகு ஆர்வமாய் கலந்து கொள்கின்றனர். மாறுவேட போட்டியில் அரசியல்வாதிகள். நம் மூதாதையரை ஆண்ட அரசர்கள் இரவில் மாறுவேடத்தில் நகர்வலம் வந்ததாக கதைகள் உலவுகின்றன. நவீன மன்னர்களோ எப்போதும் மாறுவேடத்தில். எல்லோருக்கும் பிடித்த எளிதான மாறுவேடம் ரம்ஜான் நாளில் முஸ்லீமாக மாறிவிடுவது. ஒரே ஒரு குல்லாய் போதுமானது, ஒட்டுமொத்த தேசத்திற்கே போட்டுவிட. எல்லோருக்கும் பிடித்த மற்றுமொரு வேடம் விவசாயி. இவ்வேடத்தின் முதன்மை பொருள் கலப்பை. உபரி பொருட்கள் முண்டாபணியனோ கைபணியனோ அவரவர் வசதிக்கேற்ப. புரட்சியாளனாய் வேடம் போடுபவர்கள் தொண்டர்களிடம் வெறுப்பையும் உண்டாக்கி விடுகிறார்கள். உடல் முழுவதும் கருநீல வண்ணம் பூசி கிருஷ்ணனாய், ராம லட்சுமணனாய், அனுமனாய் வேடமிட்டு அலைகின்றனர் ஹைடெக் மாநில விவசாயிகள். ஏதேதோ வேடமிட்டு நம்ப வைத்து மக்களை பிச்சைக்காரர்களாக்கி விடுகிறார்கள் அரசியல்வாதிகள். கடைசி கவிதை. மந்தைகள். மந்தைகள் தோன்றிய நாள் முதலாய் மேய்ப்பர்களும் தோன்றினர். ஆதி மந்தைகளை நோக்கி ஆதி மேய்ப்பன் கூவினான், நானே உங்கள் மேய்ப்பன், என்னிடம் வாருங்கள். மந்தைகள் ஓடின. மந்தைகளை மேய்ந்த பின் மேய்ப்பன் ஓடிப்போனான். பிரிதொரு மேய்ப்பன் வந்தான், நானே உங்கள் மேய்ப்பன் என்றபடி. நம்பின மந்தைகள். பிறகு அவனும் ஓடிப்போனான். மேய்ப்பர்களின் வருகையும் அவர்களின் ஏமாற்றம் தொடர்ந்தபடிதான் இருக்கின்றன. என்றாலும் மந்தைகள் விழிப்பதாயில்லை. மேய்ப்பனை எதிர்க்கும் ஆடுகள் இழுத்துச் செல்லப்படுகின்றன. இதோ புதிதாய் ஒரு மேய்ப்பன் அரைக்கூவல் விடுகிறான். ஓடுகின்றன மந்தைகள். நன்றி. எங்கள் சாசுவதம் மரண சாசனம். தேவைப்பட்டால் இரத்த ஆறு ஓட வைப்போம். வளர்ச்சியின் நீட்சியாய் அதை கமண்டலத்தில் தேக்கி வைப்போம். அழுகும் பிணங்களின் நடுவே பாதம் இடராமல் பார்த்து வா புத்தாண்டே. தேம்பி எழும் மழலைகளின் புழுநெளியும் ரணங்களின் குமட்டலிலும் இருக வாய்மூடி பார்த்து வா புத்தாண்டே. நடுவான் கனை விளக்க வீடே சுடுகாடாய், நாடே பிணக்காடாய், பாலஸ்தீன படுகளத்தில் நெஞ்சு வெடித்திடாமல் வரலாற்று சக்கரத்தை உருட்டி வா புத்தாண்டே. வாயெல்லாம் பொய்வடிய கையிடுக்கில் கொல்லியோடு தேசபக்த வேதமிட்ட மனித ஓநாய்களின் மோப்ப தூரத்தை ஊளையிடும் சத்தத்தின் ஊடாக கணக்கிட்டு ஓடிவா புத்தாண்டே. ஓடவும் முடியாத, ஒளியவும் முடியாத இயேசுவின் மழலைகளை, அல்லாவின் குழந்தைகளை, ஈஸ்வரனின் பிள்ளைகளை பற்றி கரை சேர்க்க இடது கால் எட்டி வைத்து விரைந்து வா புத்தாண்டே. காஷ்மீர் ரோஜாக்கள் கருகும் தீநெருப்பில், மணிப்பூர் இன அழிப்பின் சாம்பல் குவியல்களை, இலங்கை தொப்புள் கொடி கரை ஒதுங்கும் பேரலையில், இந்தியாவில் யாருக்கு பட்டா என்று இன்னும் புரியாமல்
பண்பாட்டு படிநிலையில் ஒளிந்து நடுநடுங்கி ஒடுங்கி உயிர் வாழும் சூழலுக்கு மத்தியிலே அசுரனாய் வாளெடுத்து அறம் காப்பாய் புத்தாண்டே. ஓங்கி உலகளந்த வாமனன் வடிவமென்று பெரும்பான்மை பெருமை பேசி மக்கள் தலை மீதும் மாவலியின் தோள் மீதும் ஏறி மிதிக்கின்ற காட்சிகளை பதிவு செய்து சரியான சாட்சி சொல்ல எழுந்து வா புத்தாண்டே. எழுந்து வா புத்தாண்டே, உன்னை வரவேற்கிறது 2024. நாங்கள் அதிகமாய் அழுதுவிட்டோம். இன்று முதல் அழுவதை நிறுத்திவிட்டோம். உடலினை ஆயுதமாக்கிவிட்டோம். தொழுவதை குறைத்திடுவோம். யமனை துரத்திடத் துணிந்து விட்டோம். தொழுவதை துரத்தி கொண்டோம். யமனை துரத்திடத் துணிந்து விட்டோம். நன்றி, வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனுவே ஆனாலும் தனதின் கழிவுகள் என பூமியை நிரப்பிவிட்ட புண்ணிய பீடம் மனிதன். கிழக்கிலிருந்து சூரியன் உதிக்கிறது, தெற்கிலிருந்து உதிக்கச் செய்ய எவனுக்கும் தெம்பில்லை. எல்லா திசையிலும் எல்லாரையும் தழுவிச் செல்கிறது காற்று. தனக்கான காற்றை தனக்கு மட்டும் எழுதிக்கொள்ள எவனுக்கும் இயலவில்லை. உலகளந்த ஞானிக்கும் உயிர்காக்கும் தீர்த்தமாய் பாலிடாயிலை பயன்படுத்த துணிவில்லை. 1000 பஞ்சாங்கம் பார்த்தாலும் அரசு அனுமதித்தாலன்றி அந்த ஆண்டவனுக்கும் ஊர் சுற்றி பார்க்கும் உத்தரவாதமில்லை. எல்லாரும் தேடும் இனப்பெருக்க உறுப்பை இடுப்புக்கு கீழிருந்து நெற்றிக்கு இடம் மாற்ற எவனுக்கும் வாய்ப்பில்லை. உதிர்ந்த மயிர் ஒன்றை கூட ஒட்ட வைக்க இயலா உப்புச்சப்பற்ற வாழ்க்கை. இதில் உயிரை பற்றி என்ன சொல்ல? கருவோடு தன்னை உருவாக்கும் விந்துவையும் இறுதியாய் தன்னை எருவாக்கும் ஜந்துவையும் தீர்மானிக்கும் சக்தி எவனுக்கும் இல்லை. ஆழிசூழ் உலகில் நாளி அளவே வாழ்க்கை, அதிலும் அத்தனைக்கும் ஆசைப்படும் யாக்கை. அதை கொண்டாடும் வழியின்றி சதி செய்து துண்டாடும் சாதி எனும் பீக்கை. உயர்வென்றும் தாழ்வென்றும் கூத்தாடும் எவனுக்கும் உறுப்பொன்றும் கூடுதலாயில்லை. உயிர் போனால் உடற்சூடும் எஞ்சுவதில்லை, கூடும் மிஞ்சுவதில்லை. சாதி சொல்லி மனிதரை தரம் பிரிப்பவன் தரகனன்றி தலைவன் இல்லை. மனுவே ஆனாலும் மனிதன் இல்லை. செத்தால் பிணம், சிதைந்தால் பிண்டம், சுட்ட பின்னே நேரு, புதைத்த பின்னே யாரு? அட போடா, உலக்கில் என்னடா கிழக்கு மேற்கு. குண்டக்க மண்டக்க கவிதை. வானோக்கி குப்புறப்படுத்திருந்தவளின் முதுகில் பாலுறிஞ்சி குடிக்கிறது குழந்தை. தற்கொலைக்காக தலை வைத்து படுத்திருந்தவனின் அருகில் வந்ததும் ரயிலின் மீது ஏறி சென்று விட்டது தண்டவாளம். நிலவுக்கு வண்ணம் பூசச் சென்றவன் மின்னிக் கொண்டிருக்கிறான் நட்சத்திரமாய். சாது பித்தேறியவன் தலை வெடித்து சிதறும் துகள்களில் அணுமின்சாரம் தயாரிக்க விஞ்ஞானிகள் ஆய்வு. கிழக்கு நோக்கி வீசும் காற்றுக்கு எதிர்த்திசையில் வந்து அமர்ந்து கொண்டது வடக்கு. ஒரு மாறுதலுக்காகவும் கொஞ்சம் சுவாரஸ்யத்திற்காகவும். கடவுள் இல்லை என்று அறிவிக்க விரும்பியவர்கள் தங்கள் தலைவர்களை தண்டனிட்டு வணங்கினார்கள். நாயை கடக்க நேர்ந்த வேளையில் அந்த பூனை ஒரு புலியைப் போலவும் புலிக்கு முன்னமர்ந்த மனிதனைப் போலவும் தோற்றமளித்தது காட்சி பிழை அல்ல. கடையனிலும் கடையன். நீரிழந்து காய்ந்து உலர்ந்த கண்மாயில் தரைபடர்ந்த கரம்பை நான். நதியும் கடலும் சங்கமிக்கும் முகத்துவாரம் படியும் வண்டல் மண். முத்தெல்லாம் முதிர்ந்து மூலியான பின்னும் கால் கொலிசின் கலட்ட இயலா திருகாணி. கேழ்வரகு கூழ்ச்சட்டியில் சற்றே அடிப்பிடித்த மொறுமொறு பொறுக்கு. காலை கடன் போகும் மந்தையில் மண்புளி உருட்டி வைத்த நாங்கூல் கட்டிகள். தகிக்கும் தாகத்திலும் கழுநீர் பானையில் மாடுகள் மூக்குமுங்கத் தேடும் சோற்றுப்பருக்கைகள். இன்னும் பித்து விலகா காதலின் உன்மத்தன். கடையனிலும் கடையன். இவ்வளவுதானா நீ என்றால் அவ்வளவுதான். எவ்வளவு நீ என்று கேட்டால் எவ்வளவோ. இயேசுவின் ஆணிக்கரங்களில் வலியும் குருதியில் கார்ல் மார்க்ஸ் பெயரெழுதி கற்றவன் நான்.
புத்தனின் நிர்வாணத்தை எடுத்து எனது ஆடைகளை நெய்தவன். நபிகளின் மீது விழுந்த கற்களை எடுத்து என் பாதைகளைச் செய்தவன். நான் உங்கள் காலுக்கு பொருந்தாத செருப்பு, ஆனாலும் என்னை கழட்டிவிட முடியாது. உங்கள் விடுதலையின் அடையாளமாய் உங்கள் கைகளில் அணியப்படும் காப்பு நான். உங்கள் எதிரி நான். என்னை நேசிப்பதைத் தவிர உங்களுக்கு வேறு வழியில்லை. நீங்கள் குடித்துத்தான் ஆக வேண்டும் நான் தரும் விடத்தை. அப்பொழுதுதான் பாம்புகள் உங்கள் அருகில் வர பயப்படும். போதையூட்டும் சொற்கள் என்னிடம் இல்லை. ஆனாலும் படித்தால் உங்கள் கண்கள் கிறங்குவதை உங்களால் மறைக்க இயலாது. அப்படியெல்லாம் என்னை அளவெடுத்து நீங்கள் சட்டை தைத்துவிட முடியாது. எந்த சட்டைக்குள்ளும் அடக்கலாம் உங்கள் அன்பினால். அந்த அற்புத விளக்கு பூதம் போல் அதிகாரம் செய்தால் எதையும் கிழித்து வெளியேறும் உருவம் பெருக்குவேன். அந்த விஷயத்தில் நான் அனுமார்தான். நான் உங்கள் சாதி அல்ல, உங்களுக்கு என்னை பிடிக்காது. நான் உங்கள் சாதி அல்ல, உங்களுக்கு என்னை பிடிக்காது. நான் என் சாதியே அல்ல, எல்லாருக்கும் என்னை பிடிக்கும். குறுங்கவிதைகள். பூநூல். கூடு நிறைய உதிரிமல்லிகையை சுமந்து கொண்டு அந்த தெருவின் வீதிகளையெல்லாம் கோர்க்கிறாள் அதன் வாசனையால். எளிமை. எளிய மக்களின் எழுச்சியே புரட்சி. மண்கலயத்தில் தானே கள் பொங்குகிறது. வரம். கையேந்தும் யானை காசா கேட்கிறது, காட்டையல்லவா கேட்கிறது. கையேந்தும் யானை காசா கேட்கிறது, காட்டையல்லவா கேட்கிறது. சிலை ஒன்றின் கண்களை திறப்பதாக இருக்கிறது காதலின் முதற் சொல்லும் கவிதையின் இறுதிச் சொல்லும். எதை கொண்டு மூடுவாள் பாவம் தனது நிர்வாணத்தை? காமக் கதிர்வெளிகள் எதிரில். கல்வி. கோடிட்ட இடத்தின் மீது நீட்டிப்படுத்திருக்கிறான் நியூட்டன் ஒரு மதிப்பெண்ணுக்காக. கடன் வாங்கினால் சுதந்திரம் பறிபோய்விடும். அந்த நிலவை சுற்றி எத்தனை கண்காணிப்பு கேமராக்கள். சொர்க்கத்தின் இலைகள். யானை என்னதோ சிறு எறும்பன்னதோ படுக்கை. தன் பிள்ளைகளின் கால் சுமந்து துயில்வோரின் இரவுகள். பெண்ணம்பெரியே என்று ஏதுமற்ற சிறுமுலைக்காரி சீக்கிரத்தில் முட்டைவிழ காத்திருக்கும் கருப்பை. தாயிழந்த இரவொன்றில் பெரும் பெண்ணானாள் அவள் தன் தந்தைக்கும் தாயாகி. முதலாக நாம் சந்தித்த பொழுது பருகிய தேனிற்கு மது என்று பெயர். இன்னும் தூங்கவில்லையா என்கிறாய். இந்த கேள்விக்காகவே தூங்கவில்லை என்பதை அறியாதது போல் எல்லோரையும் காதலித்து கொண்டிருக்கிறேன் உன் நினைவாக. நன்றி, வணக்கம். நான் 2 கவிதை நம்ம 2 சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஒன்று மாடத்தி. மாடத்தி பற்றி ஒரு கவிதை. மாடத்தி தென் தமிழ்நாட்டில் வழிபடக்கூடிய ஒரு குல தெய்வம். அந்த அம்மா ஒரு காட்டு தெய்வம் அப்படிலாம் கூட சொல்லிக்கலாம். மாடத்தி. நடுச்சாம கொடையில் ஆட்டி நெஞ்சு பிளந்து குருதி குடிக்கும் சாமியாடிகளும் பக்தர்களும் அறியா வண்ணம் கச்சையின் மடிகள் சலங்கொலிக்க வல்லாயுதம் ஏந்தி வேட்டைக்கு போன சுடலை மாடனை நடுவழியில் நிறுத்தி மாடத்தி கேட்டாள், மாடா, நீ காதலிக்கப்பட்டதுண்டா? பொருள் அறியாமல் வெளித்தவனை உற்று நோக்கி கேள்வியை திருத்தி கேட்டாள். உன்னை எந்த பெண்ணாவது நினைத்திருக்கிறாளா? எனக்கென்ன தெரியும், நான் சித்தனா, ஒரு சுடலையாண்டி நான் என்றான் மாடன். பெண்ணின் மனதை அறியாமலும் நேசிக்கப்படாமலும் உலகின் தீமை அழிக்க வேட்டைக்கு போகிறாயோ நீ? பெண்ணின் மனதை அறியாமலும் நேசிக்கப்படாமலும் உலகின் தீமை அழிக்க வேட்டைக்கு போகிறாயோ நீ? போய் வடக்கு மூலையில் உட்கார், வேட்டையை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்றவள் மாடனிடமிருந்து வல்லாயுதத்தை கைமாற்றி அதிர அவள் நடக்கையில் பூமியின் புழுதி மேலேறி வெண்ணிலவை மறைக்க வெளிப்பாதரசத்தை பாதையில் ஓடவிட்டு மிச்ச இரவில் சுடலை போனாள் மாடத்தி.
மாடனிடமிருந்து வல்லாயுதத்தை கைமாற்றி அதிர அதிர அவள் நடக்கையில் பூமியின் புழுதி மேலேறி வெண்ணிலவை மறைக்க வெளிப்பாதரசத்தை பாதையில் ஓடவிட்டு மிச்ச இரவில் சுடலை போனாள் மாடத்தி. எண்ணூர் பற்றி ஒரு கவிதை. இன்னைக்கு எண்ணூர் இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது சில நாட்களாக. அன்பர்களே, தோழர்களே, செந்தமிழ் சொந்தங்களே, நான் திருவெண்காடர் பேசுகிறேன். அன்பர்களே, தோழர்களே, செந்தமிழ் சொந்தங்களே, நான் திருவெண்காடர் பேசுகிறேன். புரியும்படி சொல்லுகிறேன், நான் பட்டினத்தார் பேசுகிறேன். நான் பட்டினத்தார் பேசுகிறேன். பிறந்த சீமையாம் தஞ்சை விட்டு தர்மமிகு சென்னை வந்த கதை அறிவீர்களா? பிறந்த சீமையாம் தஞ்சை விட்டு தர்மமிகு சென்னை வந்த கதை அறிவீர்களா? கும்மியும் குலவையும் மேவிய மண்ணிது. கும்மியும் குலவையும் மேவிய மண்ணிது. இரத்த கரை படராத வங்க கடல் இது. வெண்கொக்கும் செங்கால் நாரைகளும் காடும் பாக்கமும் கைகூலிக்கு கொள்ளும் சீமை இது. வெண்கொக்கும் செங்கால் நாரைகளும் காடும் பாக்கமும் கைகொலிக்கு கொள்ளும் சீமை இது. கொற்றலை பாயும் களிமுக கடலை, கொற்றலை பாயும் களிமுக கடலை, நன்னீர் மேவிய தொண்டை மண்ணை என்னை போலவே அறிவார் வள்ளலார். என்னை போலவே அறிவார் வள்ளலார். அவர் போலவே மஸ்தான் சாஹிப்பும் அறிவார். அவர் போலவே மஸ்தான் சாஹிப்பும் அறிவார். பொன் வெறுத்து புகழ் வெறுத்து ராஜ பட்டாடைகள் தான் வெறுத்து நன்னீர் மண்ணில் இங்கு அடைக்கலமானேன். பொன் வெறுத்து புகழ் வெறுத்து ராஜ பட்டாடைகள் தான் வெறுத்து நன்னீர் மண்ணில் இங்கு அடைக்கலமானேன். சென்னையின் வடக்கில் அமைதி நாடினேன். சென்னையின் வடக்கில் அமைதி நாடினேன். தசாப்தம் ஏழுகளாய் நன்னீர் காடெங்கும் இங்கு வெந்நீர் பாய்கிறது. தசாப்தம் ஏழுகளாய் நன்னீர் காடெங்கும் இங்கு வெந்நீர் பாய்கிறது. கொற்றலை பாய்ந்த கால்வாய்களில் சாம்பல் பூத்து கிடக்கிறது. கொற்றலை பாய்ந்த கால்வாய்களில் சாம்பல் பூத்து கிடக்கிறது. வெண்கொக்கும் செங்கால் நாரைகளும் நீர் இறங்க தயக்கம் காட்டுகின்றன. வெண்கொக்கும் செங்கால் நாரைகளும் நீர் இறங்க தயக்கம் காட்டுகின்றன. மழை தாரகைகள் இறங்கிய முற்றத்தில், மழை தாரகைகள் இறங்கிய முற்றத்தில் கடலின் உப்புகள் பூத்து கிடக்கின்றது. மழை தாரைகள் இறங்கிய முற்றத்தில் கடலின் உப்புகள் பூத்து கிடக்கிறது. நாட்டு படகுகள் ஐலசா பாடிய குப்பத்தில், நாட்டு படகுகள் ஐலசா பாடிய குப்பத்தில் கொஞ்ச தசாப்தங்களாக கண்ணீர் இறங்கி குத்தாட்டம் போடுகிறது. பனைகளும் தென்னைகளுமாக செழித்த வட சென்னை, பனைகளும் தென்னைகளுமாக செழித்த வட சென்னை நஞ்சேறிய காடுகளாக நடுக்கம் தருகிறது. நஞ்சேறிய காடுகளாக நடுக்கம் தருகிறது. காடும் பாக்கமும் அழிபட்டன. காடும் பாக்கமும் அழிபட்டன. கடலின் கழிமுகம் பாழ்பட்டன. சுவாசிக்கும் காற்றில் நஞ்சேறின. கோரமண்டல் நமக்கு யமனாகின. செம்படை தோழர்கள் சூழலிய தொண்டர்கள் இது இனி பொறுப்பதில்லை. செம்படை தோழர்கள் சூழலிய தொண்டர்கள் இது இனி பொறுப்பதில்லை. ஏதேனும் செய்து வங்க கடலை
காத்திடுக, ஏதேனும் செய்து நம் வங்கக்கடலை காத்திடுக. நன்றி. இறுதியாக நாமும் ரசிக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்தினுடைய ஒரு சிறந்த கவிஞன். தொடர்ச்சியாக அவரை நாம் சொல்லுகிறோம், உங்கள் தொகுப்பெல்லாம் கொண்டு வாங்க என்று சைதை ஜேவுக்கும் சிஎம் குமாருக்கு சொல்லி கொண்டே இருக்கிறோம். ரெண்டு பேரும் அற்புதமான கவிஞர்கள். இப்பொழுது நம்முடைய சிஎம் குமார் அவன் என்று சொல்லுவது என்னுடைய ஒரு அன்பின் வெளிப்பாடு. அவர்களுடைய அந்த வழிநடை பாட்டை, அந்த கலிங்கத்து போர்ப்படை பாட்டை கேட்க எல்லாரும் போல நானும் ஆர்வம் காட்டுகிறேன். வருக. தோழர் தமிழ் அவர்களுக்கு வணக்கம், முத்துக்கும் வணக்கம். தமிழை வச்சுட்டு நான் கவிதை பாடுறதுன்றது அவர் சொன்ன மாதிரி தான். நான் கவிதை எழுதலை அப்படின்ற நினப்பு வரும்போது நான் விட்டுட்டேன்னாரு. என்கிட்ட அவர் ஒரு கவிதை படிக்கும்பொழுது அவர் பேசின ஒரு நினைவு இருக்குது. அவர் மறந்துருப்பார், ஆனால் நான் மறக்கலை. அதனால் இன்னும் வரல, நான் தொகுப்பேன் போடல. காரணத்தை சொல்லிட்டேன். நேரம் நிச்சயமாக புத்தாண்டு பிறப்பதற்கான தருணம். அதுக்கும் இதுக்குமா நான் நடுவில் நிற்கிறேன். சரி, நான் ஒரு பொறுக்கி. ஊர் பெயர் திருவைக்கரை. வீட்டுக்கு நான் ஒரு உதவாக்கரை. ஊர் துறந்து இடம்பெயர்ந்து தூய்மை நகரின் தூய்மை தொட்டிகளில் துழவி தரம் பிரித்து விற்று காசாக்கி பிரியப்பட்டு வாங்கி தின்பேன் பீப் பிரியாணி. வாய் கவிச்சு போக உருவி பற்ற வைப்பேன் காஜா பீடி. அலுப்பு அதிகமான அடிக்கடி டீ குடிப்பேன். இருட்ட தொடங்கினா கூவம் கரையோரம் கோணி போட்டு தூங்கிடுவேன். கொசுக்கடி தொந்தரவில் தூக்கம் தொலைஞ்சிச்சுன்னா மறைச்சி வச்ச பாட்டில் திறந்து குடிச்சு புட்டு கொரட்டு விட்டு தூங்கிடுவேன். விடிஞ்சு கண்முழிச்சா வேலை கேட்டு அலைய தேவையில்லை. சுயதொழில் செய்வதால் எவன் தயவும் எனக்கு தேவையில்லை. காலமும் நேரமும் என் தொழிலுக்கு இடைஞ்சல் இல்லை. தெருவுக்குள் நான் நுழைஞ்சா நாய்கள் துரத்தும். நாய் குறைப்பு அடங்கியதும் வளர்ப்பவன் குரல் அதட்டும். அப்பார்ட்மெண்ட் ஆலயத்தின் அழைப்பு மணி ஒலிக்கும். காவல்காரன் கை கல்லெடுத்து வீசும். தடியெடுத்து துரத்தும். போடா அந்தாண்ட, நைஸாக நுழைஞ்சு சைஸாக திருடுவீங்க பொறுக்கி நாய்களை. மயிர் எழுந்தால் உயிர் வாழா கவரிமான் சாதி என்று இருமார்ந்து திரிந்ததெல்லாம் கொரோனா காலத்தில் உயிர் பயத்தில் உறைந்து போனது. பயமற்று பயணித்த தேவதூதன் நான். பொறுக்கியாய் தெரிந்த என்னை துப்புரவு தொழில் செய்ய பணித்து பதவி தந்து பளபளக்க உடையும் தந்து தூய்மை பணியாளர் பட்டமும் ஓந்து தந்து கொண்டாடி மகிழ்ந்தது பெருந்தொற்று நோய்க்காலம். என் ஆசை கொரோனா, என்னை மறந்துட வேணாம். உன் காதலுக்காக என்னை திறந்துட வேணாம். உன் காதலை திறந்து என்னை மறந்துட வேணாம். வேலைக்கு உணவு தந்து காலை கழுவி பொட்டு வச்சு மலர் தூவி மகிழ்ந்தனர் மருத்துவர், காவலர், செவிலியர், தூய்மை பணியாளர், நடமாடும் தெய்வமென பாட்டு பாடியது ஊடக உலகம். என் நேச கொரோனா போனது, வேலையும் போனது. சூடம் ஏற்றி தெய்வமே என்ற பாடு பசங்க இங்கே வேலையை பறித்து தெருவுக்கே துரத்திட்டானுங்க. தொலைந்த கோணியை எங்கு போய் தேடுவேன்? இழந்த வேலையை யாரிடம் கேட்பேன்? எந்த மசுராண்டியும் ஒன்றும் பிடுங்கலை. எந்த மசுரானும் ஒன்றும் பிடுங்கலை. வளர்ச்சியின் நீட்சி. அழு, ஆனால் சத்தம் வரக்கூடாது. முக்கு, ஆனால் மூச்சு விடக்கூடாது. முனகு,
உதடசையக்கூடாது. பேலு ஆனால் நாரக்கூடாது. பெய்து தொலை, நெடி வீசக்கூடாது. முழக்கமிடு, ஜெய் ஸ்ரீராம் என்று. பாடு, பாரத் மாதா கி ஜெய் என்று. மறுத்தால் உனக்கும் உன் கூட்டத்துக்கும் இகலோகத்தில் இடமில்லை. எங்களுக்கு தேவையில்லை உங்கள் அரசியல் சாசனம். இனி எங்கள் சாசுவதம் மரண சாசனம். தேவைப்பட்டால் இரத்த ஆறு ஓட வைப்போம். வளர்ச்சியின் நீட்சியாய் அதை கமண்டலத்தில் தேக்கி வைப்போம். அழுகும் பிணங்களின் நடுவே பாதம் இடராமல் பார்த்து வா புத்தாண்டே. தேம்பி எழும் மழலைகளின் புழுநெளியும் ரணங்களின் குமட்டலிலும் இருக வாய்மூடி பார்த்து வா புத்தாண்டே. நடுவான் கனை விளக்க வீடே சுடுகாடாய் நாடே பிணக்காடாய் பாலஸ்தீன படுகளத்தில் நெஞ்சு வெடித்திடாமல் வரலாற்று சக்கரத்தை உருட்டி வா புத்தாண்டே. வாயெல்லாம் பொய்வடிய கையிடுக்கில் கொல்லியோடு தேசபக்த வேதமிட்ட மனித ஓநாய்களின் மோப்ப தூரத்தை ஊளையிடும் சத்தத்தின் ஊடாக கணக்கிட்டு ஓடிவா புத்தாண்டே. ஓடவும் முடியாத ஒளியவும் முடியாத இயேசுவின் மழலைகளை, அல்லாவின் குழந்தைகளை, ஈஸ்வரனின் பிள்ளைகளை பற்றி கரை சேர்க்க இடது கால் எட்டி வைத்து விரைந்து வா புத்தாண்டே. காஷ்மீர் ரோஜாக்கள் கருகும் தீநெருப்பில், மணிப்பூர் இன அழிப்பின் சாம்பல் குவியல்களை, இலங்கை தொப்புள் கொடி கரை ஒதுங்கும் பேரலையில், இந்தியாவில் யாருக்கு பட்டா என்று இன்னும் புரியாமல் பண்பாட்டு படிநிலையில் ஒளிந்து நடுநடுங்கி ஒடுங்கி உயிர் வாழும் சூழலுக்கு மத்தியிலே அசுரனாய் வாளெடுத்து அறம் காப்பாய் புத்தாண்டே. ஓங்கி உலகளந்த வாமனன் வடிவமென்று பெரும்பான்மை பெருமை பேசி மக்கள் தலை மீதும் மாவலியின் தோள் மீதும் ஏறி மிதிக்கின்ற காட்சிகளை பதிவு செய்து சரியான சாட்சி சொல்ல எழுந்து வா புத்தாண்டே. எழுந்து வா புத்தாண்டே, உன்னை வரவேற்கிறது 2024. நாங்கள் அதிகமாய் அழுதுவிட்டோம். இன்று முதல் அழுவதை நிறுத்திவிட்டோம். உடலினை ஆயுதமாக்கிவிட்டோம். தொழுவதை குறைத்திடுவோம். யமனை துரத்திடத் துணிந்து விட்டோம். தொழுவதை துரத்தி கொண்டோம். யமனை துரத்திடத் துணிந்து விட்டோம். நன்றி, வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.